இந்த வீடியோவில் ரெட்மி 9A எப்படி ஃப்ளாஷ் பண்ணுறது, புதுசாக எப்படி ஃபைல் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ஃபோன் வச்சுருக்கேன், சரிங்களா? இதை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ரெட்மி 9ல் வந்து இந்த சாஃப்ட்வேர் எடுத்துருக்கோம், 9Aயோட சாஃப்ட்வேர் எடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டேண்ட்லைன் சாஃப்ட்வேர் குளோபல் இமேஜ் வெர்ஷன் வந்து 12.0 18 எடுத்துருக்கோம். இது லேட்டஸ்ட்டு கொஞ்சம் ஓல்டெல்லாம் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓடிஐ இமேஜஸ் வச்சு நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இது வந்து என்னென்னா, இது வந்து DA-MT6765 சொல்லுவாங்க. 6765 என்னென்னா இது டவுன்லோடு ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இந்த டவுன்லோடு ஏஜென்ட் மூலிமா தான் அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆக போகுது. இந்த MT6765ன்றது வந்து இதை ரெட்மி 9A வந்து இதில் வந்து ஹீலியோ சிப்செட்டு MT6765 இதை கரெக்டாக நீங்கள் இன்சர்ட் பண்ணிங்கன்னா தான் ஒர்க் ஆகும். SP டூலில் நம்ம பண்ண போகிறது SP டூலில் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது இதெல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண இமேஜஸ்ஸு. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா MI வந்து செக்யூர்டு அதனால் வந்து அதோடைய போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் வந்து ஒரு பைபாஸ் பண்ணணும். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பைபாஸ் பண்ணணும். பைபாஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம இந்த USB ஐடென்டிஃபை பண்ணுற ஃபில்டர் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த டூல் யூஸ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில். அதுக்கப்புறம் தான் SP டூல் வழியாக நம்ம ஃப்ளாஷ் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா, இந்த சாஃப்ட்வேர் எடுத்துக்கிறேன். சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். ஜஸ்ட் வந்து அக்செப்ட் ஆல்ரெடி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் ஆகுது, லான்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ டிவைஸை ஃபில்டர் பண்ணணும். டிவைஸை ஃபில்டர் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த டிவைஸ் மேனேஜரில் இந்த டிவைஸ் வந்து கம்யூனிகேட் ஆகுதான்றதை பார்த்துக்கணும். ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இதில் இந்த ப்ராசஸ் இங்கே வச்சுக்கிறோம். வச்சுட்டு வழக்கம் போல் MTKனா வால்யூம் ப்ளஸ்ஸு அண்ட் வந்து USB வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து டிவைஸ் ரெகனைஸ் ஆகுதான்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ கனெக்ட் ஆகுது. இதோட போர்ட் வந்து கம்யூனிகேட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். ஸோ இதில் வந்து எதுவும் சென்ஸ் ஆகலை, ப்ராப்பராக சென்ஸ் ஆகலை. மேபி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணியிருக்கேன், அதனால் ஐடென்டிஃபை ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னா இங்கே வந்து இந்த டிவைஸ்லேயே காமிச்சதுன்னா கரெக்டாக அந்த ஹார்ட்வேர் ஐடியோட அந்த போர்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து ப்ளூடூத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே பண்ணியிருக்கிறதுனால இதில் லிஸ்ட் ஆகலை, இதை கேன்சல் பண்ணிடுறேன். இப்போது MTK பைபாஸ் இதை எடுத்துக்கிறேன். யூஸ்வலாக வந்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு கொடுக்கணும். ஏன்னா வந்து விண்டோஸில் ரெகனைஸ் பண்ணணுன்றதுக்காக ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்குறோம். ஸோ இதுதான் பைபாஸ் டூலு. இந்த பைபாஸ் டூலில் போயிட்டு நம்மளுடைய CPU வந்து பார்த்தீங்கன்னா 6765 இது சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ பைபாஸ் பண்ண போகிறோம். பைபாஸ் பண்ணும்போது ஜஸ்ட்டு எல்லாத்துக்குமே இன்சர்ட் USB தான் ஃபஸ்ட்டு பைபாஸ் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வால்யூம் அப் பண்ணிக்கிட்டு நம்ம இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். பாருங்கள், ப்ரொடெக்ஷன் டிசேபிள்னு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ளாஷ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஈஸியான மெத்தட் இது. க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நான் வந்து SP ஃப்ளாஷ் டூல் எடுக்கணும். ஃப்ளாஷ் டூல் வந்து ஃப்ளாஷ் டூல் வந்து நான் டவுன்லோட்ஸில் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ளாஷ் டூல் எடுத்துக்கிறேன் 5.196. ஸோ எல்லாத்துக்குமே ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்கணும். விண்டோஸ் ரெகனைஸ் பண்ணணும், அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கணும். ஸோ இது ரெகனைஸ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக இந்த ஃப்ளாஷ் இதெல்லாம் டவுன்லோட் ஏஜென்ட்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த ஆத்தன்டிகேஷன் தேவையில்லை. நம்ம வந்து ஆத்தன்டிகேஷனை வந்து நம்ம அதை தான் வந்து பைபாஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து இந்த ஃபைல் மட்டும் டவுன்லோட் சூஸ் ஏஜென்ட் மட்டும் நம்ம கொடுத்துக்கணும். இதில் போனீங்கன்னா நம்ம டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கோம் MT6765 இதெல்லாம் நம்ம நெட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். ஸோ டெஸ்க்டாப் இது வந்து ரெட்மி 9A இதில் போய்ட்டு சூஸ் பண்ணிக்கிறோம்.
வந்து டவுன்லோட் ஏஜென்ட்டு DAMT6765 பைனரி ஃபைல் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்கேட்டர் ஃபைல் எடுத்திருக்கோம். ஆத்தென்டிகேஷன் ஃபைல் தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து அது பைபாஸ் பண்ணதுனால அந்த தேவைகள் வராது. ஸோ இப்போ ஆசிட்டிஸ் வந்து டவுன்லோட் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், வால்யூம் அப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு யூஎஸ்பி கேபிள் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து சம் எரர் வருது. ஸோ வேறு ஆத்தென்டிகேஷன் ஃபைல் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஃபைல் போட்டு பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம யூஎஸ்பி கேபிளை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ மேட்ச் ஆகலை, வேலிட் ஆத்தென்டிகேஷன் ஃபைல்னு வருது. ஃப்ளாஷ் வந்து ப்ராசஸ் வந்து ஆகுது. ஃபஸ்ட்டு அது ஒரு சின்ன சின்ன எரர் இருந்தது. ஸோ அது ப்ரீவியஸ் உள்ள அந்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம பண்ணோன்னே சரியாயிடுச்சு, டிடெக்ட் பண்ணோன்னே. இதுக்கப்புறம் வந்து இந்த DAயோடைய ஃப்ளாஷ் இந்த சிப்செட் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கேட்டர் ஃபைல் வழக்கம் போல் மீடியா டெக்குக்கு அந்த ஸ்கேட்டர் ஃபைலு. ஸோ இதில் என்ன மாதிரியா சின்ன கொஞ்சம் டைம் எதாச்சு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஸோ இந்த யூஎஸ்பியில் வந்து ப்ராப்பராக ஃபில்டர் ஆகலை. அப்போ MTK பைபாஸ் டூலை யூஸ் பண்ணோன்னே மறுபடியும் அன்லாக் பண்ணிவிட்டு ப்ராசஸ் பண்ணோன்னே இது செட் ஆகிடுச்சு. இப்போ ப்ராசஸ் நார்மலாக வந்து SP ஃப்ளாஷ் டூல் எப்படி ரன் ஆகுமோ அதே போல் ஒர்க் ஆகுது. நார்மலாக மொபைலுக்கு மொபைல் ஃப்ளாஷ் டூல் வந்து வேரி ஆகுது. இப்போ இந்த இதில் வந்து ஆத்தென்டிகேஷன் ஒரு ஃபைல் சொல்லியிருக்காங்க. அந்த ஆத்தென்டிகேஷன் ஃபைல் நம்ம போடலை. வேணும்னா கரெக்டான ஆத்தென்டிகேஷன் ஃபைல் கிடச்சிதுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணி பண்ணலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து ஆத்தென்டிகேஷன் ஃபைல் இல்லாமல் நம்ம பைபாஸ் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுறோம். இதோட யூசேஜ், இந்த ஆத்தென்டிகேஷன் ஃபைலோட யூசேஜ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரொடெக்ட் பண்ணுறது. டைரெக்டாக வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது. இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் ஃபோன்ஸில் ஆண்ட்ராய்டு 10 உள்ள OSலாம் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது, பைபாஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ நார்மல் ஃப்ளாஷிங் வந்து ஓகேன்னு வருது, டவுன்லோட் ஓகேன்னு வருது. சரிங்களா? ஸோ இந்த வந்து செட்டிங்ஸில் வந்து ப்ராசஸ் பண்ணுறோம். ஆஸ் இட் இஸ் இதே தான். ஸோ அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து லோட் ஆகுது. ஸோ இப்போ வந்து FRP லாக் கேட்குது. சரிங்களா? இப்போ வந்து FRP லாக் கேட்குது. ஸோ இது FRP லாக் வந்து எப்படி வித்தவுட் நம்ம வந்து பாக்ஸ் எதுவும் இல்லாமல் SP2லேயே எப்படி பண்ணலான்றது நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.